ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு அவர் சேனல் சீரீஸ். நான் உங்கள் தாரா. எல்லாருமே ரொம்ப சேஃபாக ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆஃப்டர் லாங் டேஸ்க்கு அப்புறமா லவ் இன் தி ஏரோட நாவல் வெர்ஷன் சாப்டர் 13 பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்டர் 12 நம்ம எங்கே முடிச்சிருந்தோம்? நம்ம ரெயின், பாயு இவங்க 2 பேருடைய ப்ரீவியஸ் லைஃப் எப்படி இருந்துச்சு, ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் லைஃப் எப்படி நார்மலாக இருந்துச்சா, ட்ராஜடிக்காக இருந்துச்சா, அவங்க லைஃப்பில் அவங்க எவ்வளோ ஃபோக்கஸ்டாக இருந்திருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். ஆஃப்டர் தட் என்ன ஆச்சு, நம்ம ரெயின், பாயு இவங்க 2 பேரோட ரிலேஷன்ஷிப்போட டெவலப்மெண்ட் என்ன ஆச்சு, நம்ம ரெயின் பாயு கிட்ட சொன்ன மாதிரி சேலஞ்ச் பண்ணி 1 மந்த்தில் அவனை பாய் ஃப்ரெண்டாக மாற்றினா இல்லையா அப்படிங்கிறத இன்னோட சாப்டரில் கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். இந்த சாப்டர் 13ஓட டைட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஷெல்டர். இங்கே ஷெல்டர் அப்படின்னு சொல்லி எதை மீன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பையுவை தான். நம்ம ரெயினோட லைஃப் எவ்வளோ ஹெக்டிக்காக இருந்தாலும், அவன் எவ்வளோ சேடாக இருந்தாலும், எவ்வளோ டிப்ரெஸ்டாக இருந்தாலும், எவ்வளோ ப்ராப்ளத்துக்கு நடுவில் அவன் இருந்தாலும் அவனை ஷெல்டர் பண்ணுறதுக்கும் பேம்பர் பண்ணுறதுக்கும் அவனை செக்யூர் பண்ணுறதுக்கும் எப்பவுமே பையு இந்த இடத்துல ஒரு ஷெல்டராக அவன் கூடவே இருக்கான் அப்படிங்கிறத மீன் பண்ணி தான் இன்னோட பார்ட்டில் மூவ் பண்ணியிருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன் டே நைட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹெவியான ஒரு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. சடனாக பார்த்தா பின்னாடி இருந்து யாரோ ஒருத்தவங்க ரெயினை கூப்பிடுறாங்க. நம்ம ரெயினும் திரும்பி பார்க்குறான். வந்தது சைஃபா தான். சைஃபா நம்ம ரெயின் ரொம்ப நேரமாக மழையில் நினைஞ்சிக்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு, என்ன ஆச்சு, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இவ்வளோ மழை பெய்யுது, நீ ஏன் உள்ளே வராமல் இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கன்சர்னாக கேட்குறான். பிகாஸ் அவன் மழையில் அவ்வளோ தூரம் நினைஞ்சு போயிருக்கான், ஃபுல்லாக சோக் ஆகிருக்கான். அவனுக்கு பயங்கரமாக ஷிவர் ஆகுது. இவன் நம்ம சைஃபாவை பார்த்துக்கிட்டே இருக்கான். நம்ம சைஃபா கிட்டே இருந்து இவன் எதுவும் பேசாமல் இங்கேருந்து போகிறதா, இல்லை சைஃபா கிட்டே இவன் கேட்க வந்ததை கேட்குறதா அப்படிங்கிறது தெரியல. ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டான ஸ்டேட்டில் இவன் சைஃபா கிட்ட பையு இங்கே இருக்கானா அப்படின்னு சொல்லி ரொம்ப சாஃப்டான ஒரு கேஸில் கேட்குறான். இவன் கேட்ட அந்த கேஸ் பார்த்திங்கன்னா சைஃபாவுக்கு லிட்ரலி ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இதுக்கு முன்னாடி பையு கூட ரிலேஷன்ஷிப்பில் இருந்த எல்லா பர்சன்ஸுமே பையோடைய அந்த பர்சனாலிட்டியில் மட்டும்தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்திருக்காங்க. நம்ம சைஃபா அப்படி தான் அவனோட பிரதருடைய எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பார்த்துருக்கா. பட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு க்யூட்டான ஒரு பையன் மழையில் நனைஞ்சு இவ்வளோ குளிர்லையும் இவ்வளோ ஈரத்துலேயும் அவனோட வாய்ஸ் இவ்வளோ சாஃப்டாக அவனோட பிரதரை தேடிக்கிட்டு இருக்கு. அவனோட ட்வின் பிரதருக்கு ஒரு பர்ஃபெக்டான பார்ட்னர் இப்போ தான் அவனோட லைஃப்குள்ளே என்ட்ரி ஆகுற மாதிரி சைஃபாவுக்கு தோணிக்கிட்டு இருக்கு. லிட்ரலி அவன் பேசுகிறது எப்படி இருக்குது அப்படின்னா இவனுக்கு ஒரு அலாம் மாதிரி ஃபீல் ஆகிக்கிட்டே இருக்குது. உண்மையாகவே அவன் ஒரு மிசரபிளாக இருக்கான். இவனை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சைஃபாவுக்கு அவ்வளோ நாலேஜபிளாக புரியவே இல்லை. நம்ம சைஃபா ரெயின் கேட்ட இந்த கொஷனுக்கு எந்த ஆன்சரை சொல்லாமல் இவன் ரெயினோட இந்த கேஸ், அவனுடைய இந்த டெடிகேஷன் இது எல்லாத்தையும் பார்க்கும்போது லிட்ரலி அவனுக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டான ஸ்டேட்டில் அவன் இவனை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த பீரியட்குள்ளே நம்ம ரெயின் சட்டுன்னு பரவாயில்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லி இவன் அழுகையை இவன் முழுங்க ட்ரை பண்ணுறான். இப்போ ஐயோ இங்கே இல்லைனாலும் பரவாயில்ல, ஐ கேன் மேனேஜ் அப்படிங்கிற மாதிரி இவன் சொன்ன ஸ்டேட்மெண்ட் நம்ம சைஃபாக்கு அவ்வளோ பிளண்ட்டாக புரியலை. இவன் டக்குன்னு ஒரு கொடையை எடுத்துகிட்டு போய் அந்த மழையில் நனையாமல் அவனை கொஞ்சம் லைட்டாக ஷெல்டர் பண்ண ஆரம்பிக்கிறான். நீ எதுக்காக இப்படி நினச்சிக்கிட்டு இருக்க, முதல்ல உள்ளவா அப்படின்னு சொல்லி ஒரு ஷீல்டு மாதிரி அவனை வந்து கொஞ்சம் லைட்டாக கம்ஃபர்டிங்காக முதல்ல நீ ரூம்குள்ளே வா, மற்ற எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேரேஜுக்குள்ளே அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு இவன் கூட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கான். இவன் ரொம்ப ஸ்லோவாக பொறுமையாக நம்ம பையனோட ரூமுக்கு அவனை லீட் பண்ணுறான். அண்ட் ஆல்மோஸ்ட் அவனோட ரூம்குள்ளேயும் போகிறாங்க. நம்ம சைஃபா அந்த ரூமோட எந்த லைட்ஸையும் ஆன் பண்ணவே இல்லை. ஒரே ஒரு டேபிள் லேம்ப் மட்டும்தான் இருக்குது. அந்த டேபிள் லேம்போட வெளிச்சத்தில் ரூம் பார்த்திங்கன்னா அவ்வளோ டல்லாக இருக்குது. பிகாஸ் இவனோட மூட் அவனுக்கு பிடிக்கல. ஒரு பிரைட்டான லைட்டில் இப்போ அவன் இருந்தான் அப்படின்னா அவன் மூட் எந்த அளவுக்கு நார்மல் ஆகும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியலை. ஸோ லைட்ஸ் ஆன் பண்ணல, அந்த டேபிள் லைட்லேயே உட்காந்துருக்கான். இவனோட அந்த வெட்டான பாடி அப்படிங்கிறது அந்த ரூம் ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் ஈரம் பண்ணிடுச்சு. பிகாஸ் அவ்வளோ ஈரம் சொட்ட சொட்ட அவன் நடந்து வந்துட்டுருக்கான். ரொம்ப நேரமாக அவன் மழையில் இவனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான், நினைஞ்சிக்கிட்டு இருக்கான். அப்படிங்கும்போது ஃபுல்லாக அவனோட வெட்னஸ் அந்த ரூமையும் வெட்டாக்குது. ரெயின் கொண்டு வந்த அவனோட பேகை அங்கே இருக்க ஒரு ரெஸ்டிங் டேபிள் மேலே வைக்கிறான். அந்த பேக்கில் இருந்தும் ஆப்வியஸ்லி தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குது. ரூம் ஃபுல்லாக வெட் ஆகுது. சைஃபாக்கு லிட்ரலி புரியல. இதுக்கு முன்னாடி இருந்த யாருமே இவ்வளோ சின்சியராகவும் டெடிக்கேட்டடாகவும் என் தம்பி பின்னாடி சுற்றின மாதிரி நான் பார்த்ததே இல்லையா அப்படிங்கிற மாதிரி இவன் அவனுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்கான். எந்த மெயின் லைட்ஸையும் ஆன் பண்ணாமல் அந்த டேபிள் லேம்போட அந்த வெளிச்சத்தில் மட்டும் அந்த ரூம் ஆல்மோஸ்ட் ஒரு சாஃப்டான ஒரு ஆம்பரான ஒரு க்ளோனஸ் இருக்குது. ட்ரெயின் நம்ம சைஃபா கிட்ட ரூமுக்கு வந்ததுக்கு அப்புறமா இவன் எதுவுமே பேசலை. அப்படியே தலையை கீழே குனிஞ்சிக்கிட்டே ஒரு மாதிரி அழுதுகிட்டே அந்த ஈரம் சொட்ட சொட்ட அங்கே இருக்க ஒரு டேபிளில் இவன் உட்காந்துக்கிட்டே இருக்கான். நம்ம சைஃபா
சைஃபாவால் அவனோட சுச்சுவேஷனை ப்ராப்பராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியலை அப்படின்னாலும் அட்லீஸ்ட் அவன் முகத்தில் ஒரு சின்ன ஸ்மைல் வர வச்சா கூட இந்த டைமில் அவனுக்கு கொடுக்குற ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட பையு ரொம்ப நாளாகவே கேரேஜில் ரொம்ப பிஸியாக இருந்தான். ஒர்க்கு, கேரேஜ், ஆர்கிடெக்ட் ஃபர்ம்னு சொல்லி அவன் கொஞ்சம் ரொம்ப ஓவர் என்கேஜாக இருந்ததுனால இப்போ தான் அவன் கொஞ்சம் லைட்டாக ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக காலைல மிக்சர் பார்ட்டிக்கு போயிருந்தான். மார்னிங் போனவன் இன்ன வரைக்கும் ரிட்டர்ன் ஆகவே இல்லை. அப்படிங்கிற மாதிரி நம்மளோட சைஃபா நம்மளுடைய ரெயின் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். பட் ரெயின் நம்ம சைஃபா சொன்னதை பெருசாக ரொம்ப யோசிச்சுக்கிட்ட மாதிரியும் தெரியல, ரொம்ப பெருசாக அவன்கிட்ட இருந்து அவன் எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியும் தெரியல. உங்கள் ஆன்சர் எனக்கு தேவைப்படாது, பிகாஸ் பெட்டராக நீங்கள் இங்கேருந்து போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி இவன் ரொம்ப அன்வில்லிங்காக உட்காந்துக்கிட்டு இருக்கான். உண்மையாகவே இவனுக்கு யாராவது ஒருத்தவங்க அவங்க பக்கத்தில் இருந்து அவனை கம்ஃபர்ட் பண்ணணும், அவனை ஹக் பண்ணணும், யூ டோன்ட் வரி ஐ டேக் கேர் அப்படின்னு சொல்கிற அந்த வேர்ட்ஸ் அவனுக்கு தேவைப்படுது. பட் அது சைஃபா கிட்ட இருந்து அவனுக்கு தேவையில்லை, அவனுக்கு தேவை பையு கிட்ட இருந்து. அப்படிங்கிறதுனால இவன் பையுவை மட்டும்தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறான். அவனோட வேர்ட்ஸ் தான் இவனுக்கு வேணும். ஒரு ஃபியூ மந்த்ஸுக்கு முன்னாடி அவனை வெறுப்பேற்றி அவன் மேலே நம்பிக்கையே இல்லாமல் அவனை ஸ்டூப்பிட், நீ ஒரு முட்டாள், நீ எதுக்குமே யூஸ் ஆக மாட்ட, நீ ஒரு சச்ச கிரேசி கிட் அப்படின்னு சொன்ன ஒரு பர்சனை இந்த அளவுக்கு இவனே தேடி வருவான், அவன் பின்னாடி இவன் சுற்றுவான், இவன் செட்யூஸ் பண்ணுவான், அவனோட பாய் ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிறேன்னு சொல்லி அவன்கிட்டே கட்ஸோட சேலஞ்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம பையனுக்கே தெரியாது. என்ன புல்லி பண்ணி நான் எதுக்குமே யூஸ்லெஸ்ஸாக இருப்பேன் அப்படின்னு சொன்ன ஒருத்தன் பின்னாடி என் ஹார்ட் டிசைரிங்காகவும் ரொம்ப கமிட்டடாகவும் என்கேஜாகவும் அவன் பின்னாடி எனி டைமும் சுற்றிக்கிட்டே இருக்கிறது அவன் என் பக்கத்தில் வேணும், நான் டவுன் ஆகும்போது அவனோட கம்ஃபர்ட் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். அப்படிங்கும்போது லிட்ரலி நான் அவன்கிட்ட ஃபால் ஆனேனா இல்லை அவன் என்கிட்ட ஃபால் ஆனானா அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியல. அப்படிங்கிற மாதிரி பையன் அவனுக்குள்ள ரொம்ப ரொம்ப குழப்பமாக இருக்கான். இப்போ நம்ம பையனோட சைட்லேருந்து நம்ம ஸ்டோரியை மூவ் ஆன் பண்ணலாம். ஸ்பீக்கிங் ஆஃப் த டெவில், நம்ம பையன் எப்பவுமே ரொம்ப பிஸியாக இருப்பான். ஈஸ் அண்ட் ஒர்க்கஹாலிக். அவனுக்கு ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு சும்மா ரூமில் வெட்டியாக உட்காந்துட்டு இருக்கிறது, இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவன் டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பான். செய்கிற எல்லா விஷயத்துலையும் அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஒரு ஒர்த் இருக்கணும், நம்ம ஏதாவது லேர்ன் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்கணும், அட்லீஸ்ட் நம்ம பிடிச்ச விஷயத்த செஞ்சோம் அப்படிங்கிற அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்காக ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணுவான். ஸோ எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்ல, அந்த வால் கிளாக்கே ஓடுறதை நிறுத்தி டயர்டானாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இவன் டயர்டாகாமல் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஸோ இவனோட ஒர்க் அப்படிங்கிறது லேட் நைட் ஆனாலும் இவன் வெயிட் பண்ணி முடிச்சுட்டு தான் அந்த இடத்த விட்டு கிளம்புவான். இவனுக்கு சுத்தமாக பிடிக்காத விஷயம் அப்படிங்கிறது இவன் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி எந்த வேலையும் பெண்டிங் நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போகிறது சுத்தமாக அவனுக்கு பிடிக்காது. அதை அவன் அழவோட வெறுக்கிறா. அப்படிங்கிறதுனால எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இவன் அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு தான் அந்த இடத்த விட்டு காலி பண்ணுவான். ஸோ வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லா திங்ஸும் டைடப்பாக இருக்கும். நெக்ஸ்ட் டே மார்னிங் அவனுக்கான ஒர்க் அவன் பார்க்குறதுக்கு அவன் டேபிள் எப்பவுமே ஆர்கனைஸ்டாகவும் ரெடியாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால இவனுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. ஸோ அவன் பாட்டுக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஸோ ஆல்வேஸ் சைஃபா என்ன பண்ணுவான், பையுவை இவன் லேட் நைட்டு தான் வருவா. அப்படிங்கிறதுனால இவன் ஒரு ஒர்க்கஹாலிக், நீ ரொம்ப ஓவராக பண்ணுற, ஏன்னா உலகத்தில் நீ மட்டும் தான் வேலை செய்யா, நாங்களாம் செய்யலையா அப்படிங்கிற மாதிரி. ஆப்வியஸ்லி யாருமே ஒரு பிரதர் இருக்காங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் அட்லீஸ்ட் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நம்ம என்னதான் எலியும் புனையுமா அடிச்சுக்கிட்டாலும் அந்த எலியும் புனையும் அடிச்சுக்கிறதுக்காக ஒரு டைம் வேணும்ல. ஸோ அதை நம்ம சைஃபா எக்ஸ்பெக்ட் பண்ணுவான். பட் பையு கிட்ட அது நடக்கவே நடக்காது. ஸோ அவன் எப்பவுமே இவனை டீஸ் பண்ணுறது, நீ எல்லாரையும் மறந்துடுற, என்ன மறந்துடுற, டைமை மறந்துடுற, சாப்பிட மறந்துடுற, உன் வேலை மட்டும்தான் உனக்கு ஞாபகத்தில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவன் எப்பயுமே நம்மளோட பையனை வெறுப்பேற்றிக்கிட்டே இருப்பான். ஸோ இப்படி தான் பையோட லைஃப் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. அவன் ரொம்பவே ஒரு டைடியான ஒரு பர்சனாகவே இருந்துகிட்டு இருப்பான். ஸோ ஸ்பீக்கிங் ஆஃப் த டெவில், இங்கே நம்ம சைஃபா தான். ஸோ சைஃபா நம்ம பையனுக்கு கால் பண்ணுறான். ஃபோன் பார்த்தீங்கன்னா வைப்ரேட் ஆகிக்கிட்டே இருக்குது. இவன் ஸ்பீக்கிங் ஆஃப் த டெவில் கரெக்டாக கால் பண்ணுது பாரு அப்படின்னு சொல்லி இவன் சைஃபாவை அப்போ தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். பிகாஸ் எப்பவுமே இந்த டைமுக்கு அவன் கரெக்டாக கால் பண்ணுவான். இவனுக்கு ஃபுட் வேணும், இல்லை நான் உனக்கு ஃபுட் ஆர்டர் பண்ணட்டுமா, இல்லை இன்றைக்கி இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் கொடுத்துருக்கேன், வரும்போது அதை பிக்கப் பண்ணிட்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்ம சைஃபா நம்ம பையுக்கு ஃபோன் பண்ணி டைம் டு டைம் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பான். இந்த டைமில் பையுக்கு நம்ம சைஃபாவோட கால் கரெக்டாக அதே டைமில் ரிங் ஆகும்போது இவன் கொஞ்சம் லைட்டாக சிரிச்சுக்கிட்டே இருக்கான். கொஞ்சம் லைட்டாக அவனோட லிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் லைட்டாக வைடன் அப் ஆகுது. இவன் டக்குன்னு கால் அட்டென்ட் பண்ணி என்னடா வேணும்
பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன தாண்டா பண்ணிக்கிட்டு இருக்க, நீ எப்போ தான் வீட்டுக்கு வருவ அப்படின்னு சொல்லி இவன் ரொம்ப கோபமாக எப்பவுமே பேசுகிற டோன் இல்லாமல் ரொம்ப ஒரு பதட்டமாக பேசுகிற மாதிரி தெரியுது. பையுக்கு ஆப்வியஸ்லி அவனோட டோன்லேயே அவனுடைய அந்த பதட்டம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. நீ என்ன தான் பண்ணுறோ எனக்கு புரிய மாட்டேங்குது. இவனோட பதட்டம் அப்படிங்கிறது நம்ம பையுக்கு அவனுடைய அந்த வாய்ஸில் அந்த டோன்லேயும் ரொம்ப நல்லா தெரியுது. நம்ம சைஃபா நம்ம பையன்கிட்ட உனக்கு என்னதான் பிரச்சனை, எப்போ தான் நீ வீட்டுக்கு வருவ, உன் பாய் ஃப்ரெண்ட் உன்னை தேடிக்கிட்டு வந்து ரொம்ப நேரம் மழையில் நினைஞ்சிக்கிட்டு இருக்காண்டா, அவன் உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் பார்க்குறதுக்கே ரொம்ப அப்செட்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம சைஃபா நம்ம பையன்கிட்ட சொல்கிறான். பையன் ஒரு சின்ன ரெஸ்பான்ஸ் கூட கொடுக்கவே இல்லை. இவன் டக்குன்னு காலை கட் பண்ணி அங்கே இருக்க எல்லா திங்ஸையும் அள்ளி அவன் பேக்குள்ளே போட்டுக்கிட்டு அந்த ஒர்க்ககாலிக் நெக்ஸ்ட் டே ஒர்க்கே பெண்டிங் வைக்காத அந்த பர்சனாலிட்டி இப்போ எல்லா வேலையும் எப்படி கடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் இவன் ஆஃபீஸை விட்டு வெளியிலேயும் போகிறான். எல்லா ஒர்க்ஸும் அப்படியே அண்டன்னா டேபிள் மேலேயே இருக்குது. நம்ம பையன் நம்ம சைஃபாவோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்டுட்டு இவன் அறக்க பறக்க இவனுக்கு என்ன புரியணும் என்ன தெரியணும் அப்படிங்கிறதுல அவனுக்கு ஒரு கிளாரிட்டியே இல்லை. அன்ஷூர் அவனுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது லிட்ரலி அவனுக்கு தெரியவே தெரியாது. அப்பார்ட்மெண்ட்குள்ளே உள்ளே வந்துக்கிட்டு இருக்கா. அவனோட ரூம்குள்ளே வரும்போது சொன்ன மாதிரி ஃப்ளோர் ஃபுல்லாக அவ்வளோ வெட்டாக இருக்குது. ஒரு மாதிரி லாஸ்டான மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ரூம் ரொம்ப டார்க்காக இருக்குது. என்ன நடக்க போகுது, அவன் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா, ஏன் மழையில் நனையணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட்ஸ் அவனுக்குள்ளே இருக்குது. நிறைய கொஷின்ஸ் ஓடிக்கிட்டே இருக்குது. லிட்ரலி இதுக்கு முன்னாடி யாருக்காகவும் இவனோட ஒர்க்கெல்லாம் விட்டுட்டு வர அளவுக்கு அவனோட ஹார்ட் வீக்கான ஹார்ட் கிடையாது. பட் ஃபர்ஸ்ட் டைம் அவனோட ஒர்க்ஸ் எல்லாத்தையும் பெண்டிங்கில் போட்டுட்டு அவன் யாரோ ஒருத்தருக்காக ஓடி வந்திருக்கான் அப்படின்னும் போது அவனுக்கே இது எல்லாமே கொஷின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ அந்த சைடு நம்ம பையன் உள்ளே வர பெருசாக இருக்க ஒரு ப்ரௌன் கலர் ஹைஸ் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கு. இவ்வளோ நேரமாக அழவே கூடாது அப்படின்னு சொல்லி கொற்ற மழையில் கூட அழாமல் அவனை அழுகையை முழுங்கி வச்சுருந்த நம்ம பையன் சடனாக அவனை பார்த்த உடனே அந்த அழுகையை அதுக்கு மேலே முழுங்க முடியல. சடனாக இவன் பயங்கரமாக அழ ஆரம்பிக்கிறான். ஏன்னா இது வரைக்கும் அவன் அழறதை யாருமே பார்க்கக்கூடாது. ஒரு விஷயத்தை நினச்சி அழறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். பிகாஸ் நம்ம ரொம்ப லேஸ் ஆகிடுவோம், கொஞ்சம் லைட்டான ஒரு ஃபீல் இருக்கும். நெக்ஸ்ட் லெவல் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்கு அது ஒரு சான்ஸ் க்ரியேட் பண்ணும். பட் சில நேரத்தில் நம்ம அழக்கூடாது, அதுவும் சில இடத்துல சில பேர் முன்னாடி அழவே கூடாது அப்படின்னு சொல்லி டிசைடிங்காக எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அந்த அழுகியை முழுங்கிக்கிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்துடுவோம். ஸோ அப்படி தான் இவனும் இவ்வளோ நேரம் வரைக்கும் யார் முன்னாடியும் நான் அழமாட்டேன், நான் வீக்காக இருக்கேன் அப்படிங்கிறது யாருக்கும் காமிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இப்போது அவன் யாரை தேடி வந்தானோ அந்த ஷெல்டர் எங்கே இருந்துச்சோ அந்த ஷெல்டரை பார்த்தோன்னே ஆப்வியஸ்லி அவன் அழ ஆரம்பிக்கிறான். இவனுக்கு பயங்கரமாக கண்ணுக்குள்ளேருந்து தண்ணி கொட்ட ஆரம்பிக்குது. பையன் அவனோட வைடான ஷோல்டரை ஓப்பன் அப் பண்ணுறான். என்கிட்ட வா அப்படின்னு சொல்லி இவனோட ஷோல்டரை ஓப்பன் பண்ணும்போது நம்ம பையன் டக்குன்னு அந்த சேரை விட்டு இறங்கி ஓடி வந்து இவனை டைட்டாக ஹக் பண்ணிக்கிறான். அந்த ஸ்ட்ராங்கான ஹேம்ஸ் அவனை அப்படியே சுற்றி ஹக் பண்ணுது. அவனை ஃபுல்லாக அப்படியே கம்ப்ளீட்டாக ஃபோல்ட் பண்ணிக்குது. லிட்ரலி இந்த இடத்துல இதுதான் என்னுடைய ஷெல்டர் அப்படிங்கிற மாதிரி பையன் பயங்கரமாக ஃபீல் பண்ணவும் ஆரம்பிக்கிறான். பேசிக்காக ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப ஒரு ஹெவியான ஒரு ஹாட்டாக இருக்குது, இல்லை ஒரு எக்ஸ்ட்ரீமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, ரொம்ப கோல்டாக இருக்குது, ஏதாவது ஒரு இடத்துல கொஞ்சம் கதகதப்பான ஒரு இடம் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எக்ஸ்ட்ரீம் மழையில் நனைஞ்சிட்ருக்கோம், இல்லைனா ரொம்ப ஒரு வெயிலான இடத்துல நடந்து போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது ஒரு மரத்தடி நிழல் நமக்கு கிடைச்சதுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரீமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு சின்னதாக அந்த மழை தண்ணி நம்ம மேலே படாமல் கொஞ்ச நேரத்துக்கு நம்மளை கதகதப்பாக வச்சுருக்கு அப்படின்னா அது எவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ அந்த ஃபீல் தான் இந்த இடத்துல அவனுக்கு வருது. ரொம்ப ஒரு வார்மான ஒரு ஃபீல், ஒரு ஷெல்டர் அவனுக்குள்ளே கிடைச்ச மாதிரி இருக்குது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக அவனை பார்த்துக்கிறதுக்கு, அவன் அழுகையை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு ஒரு பர்சன் அப்படின்னும்போது அவங்க எவ்வளோ ஸ்பெஷலாக இருப்பாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். நம்மளுமே கூட எல்லாருக்குமே அந்த ஸ்பேஸை கொடுக்குறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. யாரோ ஒருத்தர் 2 பேருக்கு, அதுலேயும் அந்த ஸ்பெசிஃபிக்கான அந்த ஸ்பெஷல் பர்சன்ஸுக்கு மட்டும்தான் அந்த பிளேஸை நம்ம கொடுக்க செய்கிறோம். ஏன்னா அவங்கள மட்டும்தான் நம்ம அதிகமாக ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம். அவங்களோட ஹார்ம்ஸ் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஒரு வார்மான ஹார்ம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே ஃபீல் பண்ணுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஆப்வியஸ்லி எல்லார் முன்னாடியும் அழ முடியாது. அப்படிங்கிறதுனால நம்ம பையனுமே கூட இவ்வளோ நேரம் அழாமோட அழுகையை ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பான். இவன் பையவை பார்த்தோன்னே ஆப்வியஸ்லி பயங்கரமாக பர்ஸ்ட் அவுட் ஆகி அழ ஆரம்பிக்கிறான். பையன் உன்னை டைட்டாக ஹக் பண்ணிக்கிட்டு இப்போ நான் இங்கே வந்துட்டேன், உனக்கு என்ன ஆச்சு, இப்போ எதுக்காக நீ இப்படி அழுதுட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்க இவன் அவன்கிட்ட நான் மொத்தமாக ஸ்க்ரூ ஆகிட்டேன், என்னால் முடியல, நான் தோத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்கா. நம்ம பையன் பரவாயில்ல, இட்ஸ் ஓகே குட் பாய், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி இவன் அவனை பாரு எப்படி நனைஞ்சிருக்க பாரு, ஆல்மோஸ்ட் ஏதோ ரோட்டில் நனைஞ்சி சுற்றிக்கிட்டு இருக்க ஒரு
நாய்க்குட்டி மாதிரி இருக்கா, நீ பார்க்குறதுக்கே அவ்வளோ மோசமாக இருக்க அப்படின்னு சொல்லி அவனோட ஹேரோட ஃபேஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் லைட்டாக வைப் பண்ணுறான். ரெயின் திரும்பவும் நம்ம பையோட ஹாமில் படுத்துட்டு கொஞ்சம் லைட்டாக அப்படி தேம்பி தேம்பி அழுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ரொம்ப குவைட்டாக ஆஃப் அண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கான். இவன் அவன்கிட்ட நான் தான் வந்துட்டேன்ல, போதும் இதுக்கப்புறமும் நீ அழக்கூடாது அப்படின்னு சொல்ல, இவன் அவன்கிட்ட எனக்கு தெரியல, நான் என்ன பண்ணேன்னு எனக்கே புரியல, நான் மொத்தமாக தோத்துட்டேன், எனக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை நான் மொத்தமாக லாஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவன் அவன்கிட்ட பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்கான். பையு பயங்கர டைட்டாக அவனை ஹக் பண்ணுறான். இட்ஸ் ஓகே, எனக்கு புரியுது, நீ என்ன தப்பு பண்ணியிருப்ப அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியும். பையு நம்ம ரெயினை நல்லா டைட்டாக ஹக் பண்ணிக்கிறான். அவனால் முடிஞ்ச வரைக்கும் அவனை கம்ஃபர்ட் பண்ணணும். அவன் அழுகையை அவன் நிறுத்த ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு நல்லாவே தெரியும், பிகாஸ் அவன் ஒரு இன்னமும் ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கான். அவனுக்கு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் ஒர்க்ஸ் இருக்குது. அந்த ஒர்க்ஸ் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அவன் நிறைய ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படிங்கிறதுனால இவனோட காதுகிட்ட ரொம்ப சாஃப்டாக, பரவாயில்ல உனக்கு இன்னும் அழணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அழு, நீ எவ்வளோ நேரம் அழுதாலும் உன்னை கம்ஃபர்ட் பண்ணுறதுக்கும் உன் கூட உன்னை கேர் பண்ணுறதுக்கும் நான் உன் பக்கத்துலேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவன் அவனை டைட்டாக ஹக் பண்ணி அவனோட காதுக்கு மட்டும் கேட்குற மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாகவும் ரொம்ப ஸ்மூதிங்காக பேசிக்கிட்டு இருக்கா. இவன் அவனோட கையை ரொம்ப டைட்டாக பிடிச்சிருக்கா. அவனோட லேப்ஸ் எல்லாம் டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இவன் பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்கான். நம்ம பையனுடைய அந்த லார்ஜ் சைஸ் ஆஃப் அவனோட ஹேண்ட்ஸ் அப்படியே அவனோட செஸ்ட்டோட சேர்த்து அவனை டைட்டாக ஹக் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவனும் ரொம்ப ஃபீல் ஃப்ரீயாக அவனோட ஹார்ட்டில் இவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு இருந்த மொத்த இதுவையும் அப்படியே இந்த இடத்துல மொத்தமாக பர்ஸ்ட் அவுட் ஆகி அவன் அழுதுகிட்டு இருக்கான். பிகாஸ் இந்த எல்லாத்தையுமே கொஞ்சம் பேசி அழுது தீத்தாதான் நெக்ஸ்ட் டே ஒர்க் அவனை ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும். அப்போ தான் அவன் கொஞ்சம் லைட்டப் ஆவா அப்படிங்கிறது அவனுக்கே ரொம்ப நல்லா தெரியுது. ஸோ இவன் கொஞ்சம் ஃப்ரீயாக அவன்கிட்ட அவனோட ஹார்ட்டில் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே அந்த அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். என்னோட பையன் நம்ம ரெயின் கிட்ட போதும், சரி இதுக்கப்புறம் நீ அழாத, முதல்ல பாரு நீ எவ்வளோ நனைஞ்சு போயிருக்க, இப்படியே இருந்த அப்படின்னா நாளைக்கு உனக்கு கோல்டு வந்துடும், கோல்டு வந்து அடுத்து ஃபீவர் வரும், ஒழுங்காக முதல்ல போய் நீ ஷவர் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி இவனோட கண்ணெல்லாம் தொடச்சி அவனோட ஹேரெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வைப் பண்ணி இவன் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ரெயின் அழ நல்லா அழுது முடிக்க நம்ம பையன் போதும் அழுது அழுது பருவம் எனர்ஜி எல்லாம் லாஸ்ட் ஆகிடுச்சு, நீ பார்க்குறதுக்கே எப்படி நனைஞ்சு போயிருக்க, இதுக்கப்புறமா இப்படியே அழுதுகிட்டே இதே ஈரமான க்ளோத்ஸோடையே இருந்த அப்படின்னா நாளைக்கே உனக்கு கோல்டு வந்துடும், கோல்டு வந்து கண்டினியூ பண்ணி ஃபீவர் வரும், ஒர்க் என்னால் கரெக்டாக பார்க்க முடியாது, நீ அழுதது போதும் அப்படின்னு சொல்லி அவன் கண்ணை தொடச்சி முகத்தெல்லாம் தொடச்சி அவனோட ஹேரெல்லாம் கொஞ்சம் லைட்டாக ஸ்ட்ரோக் பண்ணி இவன் அவன்கிட்ட ஒரு டவலை கொடுத்து முதல்ல வாஷ்ரூம் போய் ஃப்ரெஷ்னப் ஆகிட்டு வெளியில் வா அப்படின்னு சொல்லி இவன் அவனை ஷவருக்கு ஒரு துரத்தி விடுறான். நம்ம ரெயினும் நான் பையோ சொன்ன மாதிரி இவனும் அவனோட வாஷ்ரூமில் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இவன் வாஷ்ரூமை விட்டு வெளியில் வரும்போது பையு அங்கே டேபிள் மேலே சில ட்ராயிங்ஸ் எல்லாமே இருக்கு. அந்த ட்ராயிங்ஸ் எல்லாத்தையுமே இவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். இவன் அப்படி பார்த்துக்கிட்டே இருக்க சடனாக ரெயின் குடுகுடுன்னு ஓடி வந்து அதை நீ பார்க்காத பையு அப்படின்னு சொல்லி இவன் பிடுங்கி அவன் பின்னாடி ஒழிக்க ட்ரை பண்ணுறான். இவன் அப்படி ஒழிக்க ட்ரை பண்ண இப்போ எதுக்கு என்கிட்ட அதை நீ பிடுங்குற, இதை லாஸ்ட் டே நைட் நம்ம டின்னர் போகிறதுக்கு முன்னாடி நீ செஞ்ச அந்த அசைன்மெண்ட் பேப்பர் தானே அப்படின்னு சொல்ல இவனும் ஆமாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. பையன் நம்ம ரெயின் கிட்ட உண்மையை சொல்ல, ப்ரொஃபஸர் உன்னை திட்டினாங்களா, அந்த ட்ராயிங் தப்பாக இருக்குன்னு சொல்லி திட்டினாங்களா, இல்லை நீ டெட்லைனை மிஸ் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க இவன் அவன்கிட்ட ஐ நோ, எனக்கு நல்லாவே தெரியும், நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் இதை சரியான டைமில் சப்மிட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி இவன் கொஞ்சம் எம்பாரசிங்காக என்னோடய பையன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. பையுக்கு நல்லாவே தெரியும், பிகாஸ் இவன் அவன்கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருப்பான், என்ன நடந்தாலும் உன்னோட ஒர்க்கில் நீ ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக இருக்கணும், நீ தப்பாக பண்ணுற அப்படிங்கிறது இட்ஸ் நாட் அ பிக் திங், பட் டெட்லைனை மிஸ் பண்ணுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக அது உன்னோட தப்பு தான், அதுக்கு நீ தான் பொறுப்பேற்றுக்கணும், யூ ஆர் த ரெஸ்பான்சிபிள் அப்படிங்கிற மாதிரி அவள் எப்பவுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிக்கிட்டு இருப்பான். நம்ம ரெயின் இப்போது ஸ்லோவாக அவன் பண்ண தப்பை நம்ம பையுக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறான். இவன் சொல்ல ஆரம்பிக்கும் போது பையன் நம்ம ரெயின் கிட்டே இப்போ நீ பண்ண தப்புக்காக உன்னை நான் கன்சல்ட் பண்ணணும், நீ எக்ஸ்பெக்ட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நான் உங்ககிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லணும்னு மட்டும்தான் நினச்சேன், என்னை கன்சல்ட் பண்ணோம் அப்படின்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ரெயின் நம்ம பையன்கிட்ட சொல்லிட்டுருக்கா. நீ பண்ணது இப்போ தப்பாக இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு நல்லா தெரியும் நான் பண்ணது ஏன் தப்பு தான், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணேன், பட் அதை கரெக்டான டைமில் என்னால் சப்மிட் பண்ண முடியல அப்படிங்கிறது லிட்ரலி என்னோட தப்பு தான், ஆப்வியஸ்லி இந்த மிஸ்டேக்கை நான் ஏன் சைடில் தான் ப்ளேம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி இவன் அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. ஸோ உனக்கே நல்லா தெரியுது டெட்லைன் மிஸ்ஸிங் அப்படிங்கிறது நம்மளோட தப்பு தான்,
நீ தப்பாக ஒர்க் பண்ணியிருக்க, அதுக்காக உன்னை ப்ரொஃபஸர் திட்டுறாங்க அப்படின்னா அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு நான் இருக்கேன். பட் டெட்லைன் மிஸ்ஸிங் அப்படிங்கிறதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. இங்கே பாரு, எல்லாருமே நீ பர்ஃபெக்டாக இருக்கணும், நீ ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அட்லாஸ்ட் நீ பண்ணது தப்பு அப்படிங்கிறத புரிஞ்சிருக்க அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். உண்மையாகவே நான் உங்ககிட்ட என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, ப்ரொஃபஸர் இன்னைக்கு ஒன்று கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீ இப்படி அழுதது உண்மையாகவே எனக்கு அவ்வளோ ஒன்றும் ஷாக்கிங்காக இல்லை. பிகாஸ் எல்லாருமே பண்ணுற ஒரு பேசிக்கான ஒரு மிஸ்டேக் தான். பட் அந்த டெட்லைன் மிஸ்ஸிங் அப்படிங்கிறது சில பேருக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கலாம். ஒருவேளை அது ரொம்ப பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் சம்டைம்ஸ் அந்த டெட்லைன் மிஸ்ஸிங் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சம்டைம்ஸ் அது உன் ஃப்யூச்சரை ட்ராபேக் பண்ணுறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை உனக்கே க்ரியேட் பண்ணிடும். எல்லாருமே உன்னுடைய அந்த லைஃப், அந்த ஃப்யூச்சரை ஸ்ட்ரென்தன் பண்ணணும், அதை ப்ரொடெக்ட் பண்ணணும், அது பர்ஃபெக்டான வேலை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுறோம். கிரிட்டிசிசம் அப்படிங்கிறது ரொம்ப நார்மலான விஷயந்தான். ஒருத்தர் கிரிட்டிசைஸ் பண்ணுறோம் அப்படின்னா அவங்கள உண்மையான வேர்ல்டுக்குள்ளே, உண்மையாக அந்த சொசைட்டி உங்ககிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுதோ அதை நீ கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் உங்களை தயார்படுத்துகிறோம். உன்னை திட்டுறோம் அப்படின்னு சொல்லி நீ அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணுறதுனால எதுவுமே ஆக போகிறதில்ல. உன் சைடு இருக்க மிஸ்டேக்ஸை நீ ரெக்டிஃபை பண்ணாதான் இந்த ரியல் வேர்ல்டில் ஆஸ் அ பர்சனாக உன்னை எல்லாருமே அக்செப்ட் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பையு நம்ம ரெயினுக்கு சிச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறான். டெட்லைன் மிஸ்ஸிங் அப்படிங்கிறது பெரிய ரெஸ்பான்சிபிள் இல்லை, அது ஒரு சின்ன விஷயம் தான், நெக்ஸ்ட் டைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீ யோசிக்கலாம். ஆனால் சிலரோட சைட்லேருந்து டெட்லைன் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. ப்ரொஃபஸர் உன்னை ரெஸ்பான்சிபிளான ஒரு பர்சனாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. லிட்ரலி நானும் அப்படி தான் நினைக்கிறேன். நீ ரெஸ்பான்சிபிளாக இருக்க அப்படின்னா என்னால் அதை நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஆனால் என்னால் உன்னை புரிஞ்சிக்க முடியும். பிகாஸ் கிரிட்டிசைஸ் அப்படிங்கிறத எல்லாராலும் ரொம்ப ஈஸியாக எடுத்துக்க முடியாது. நான் கூட இப்போவும் என்னை கிரிட்டிசைஸ் பண்ணுற எத்தனையோ கிளைண்ட்ஸ் இருக்காங்க. எத்தனையோ வாட்டி என்னோடய ஒர்க்கில் நான் நிறைய கிரிட்டிசிசம்ஸை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னோடய பையன் நம்ம ரெயின் கிட்ட சொல்லும்போது ரெயின் ரொம்ப ஷாக்கிங்காக, உண்மையாக பையு உங்களையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஏன் நான் இருக்கக்கூடாதா? மனுஷன் அப்படின்னா அவன் தப்பு பண்ணுறவன் தான். என்னைக்காவது ஒருத்தன் இல்லைனா ஒருத்தன் அவனை கிரிட்டிசைஸ் பண்ண தான் செய்வான். உன் முன்னாடி நிற்கிற உன் பையுமே கூட நிறைய கிரிட்டிசைஸை பார்த்த ஒரு பர்சன் தான் அப்படின்னு சொல்லி இவனோட ஹெட்டை கொஞ்சம் லைட்டாக ஸ்ட்ரோக் பண்ணிக்கிட்டு இருக்கா. நம்ம பையன் நம்ம ரெயின் கிட்ட, முதல்ல உன் ஹேரை நீ ட்ரை பண்ணு, எவ்வளோ ஈரமாக இருக்கு பாரு, நான் யார்கிட்டையாவது சொல்லி நீ சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஃபுட் வாங்கிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லு. அப்போ தான் நம்ம பையன் ரெயினுக்கு ஞாபகமே வருது. ஆல்மோஸ்ட் 24 hours ஆக போகுது, இன்னும் வயத்துக்குள்ளே அவன் எதையுமே போடலை அப்படிங்கிறது. லாஸ்ட் டே நைட்டு நான் பையு கூட சேர்ந்து அவன் டின்னர் சாப்பிட்ருப்பான். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் தூங்கியிருப்பான். காலையில் யூனிவர்சிட்டிக்கு போயிருப்பான். நடந்த கலவரத்தில் சாப்பிட்ணும் அப்படிங்கிறதே மறந்து இவன் பையுவை தேடி கேரேஜுக்கு வந்திருப்பான். அன்டில் த மொமெண்ட் வரைக்கும் அவன் எதுவுமே சாப்பிடல அப்படிங்கிறது அவனுக்கு இப்போ தான் ஞாபகமே வருது. ஆல்மோஸ்ட் யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த விஷயமே அவனை ரொம்பவே டிசப்பாயிண்ட் பண்ணிடுச்சு. அவனோட ஹார்ட் ரொம்ப வீக் ஆகிடுச்சு அப்படின்னும் போது அவனுக்கு பசிக்கவே தோணலை. அவனுக்கு சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த இன்டென்ஸை க்ரியேட்டே ஆகவே இல்லை. ஸோ இவன் சாப்பிடாமலே இவ்வளோ நேரம் அவன் வயிறை காய வச்சுக்கிட்டே தான் இருந்துக்கிட்டே இருப்பான். ரெயின் அந்த பெட்டோட கார்னரில் உட்காந்துக்கிட்டே இருக்கா. ஸ்டில் அந்த மொமெண்ட் அவனால் மறக்கவே முடியல. ப்ரொஃபஸர் எல்லாரும் முன்னாடியும் வச்சு அவனை பயங்கரமாக இன்சல்ட் பண்ணியிருக்காங்க. நீ இர்ரெஸ்பான்சிபிளாக இருக்க, ஒரு டெட்லைனுக்குள்ளோட ப்ராஜெக்ட்டு ஒரு அசைன்மெண்ட் அவனால் சப்மிட் பண்ண முடியல அப்படின்னா ஆஸ் எ பர்சனாக இந்த சொசைட்டியில் நீ எப்படி கரண்ட்டாக அவனோட லைஃப்பை காமிப்ப அப்படின்ற மாதிரி ரொம்பவே இன்சல்ட்டிங்காக அந்த ப்ரொஃபஸர் பேசி அனுப்பியிருப்பாங்க. ஸோ பையன் ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறான். அதை நினச்சி அவனுக்கு லிட்ரலி அவனோட ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். கண்டிப்பாக இது எல்லாமே இன்பேரபிளி அவனுடைய அந்த கிரேட்ஸை நிச்சயமாக டேமேஜ் பண்ணும் அப்படிங்கிறது அவனுக்கு ரொம்ப நல்லா தெரியுது. பையு இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே இருக்கான். ரெயின் ரொம்ப வீக்காக இருக்கான். பையு ஆல்மோஸ்ட் இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் ரொம்ப வீக்காக இருக்கான். நடந்த விஷயங்களோட மைண்ட்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத அவனால் புரிஞ்சிக்க முடியுது. பிகாஸ் அவன் முன்னாடி யாருமே இந்த அளவுக்கு வீக்காக இருந்ததே கிடையாது. ரொம்ப பிரைட்டாக தான் இருக்க ட்ரை பண்ணுவாங்க. எல்லாருமே ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்க ட்ரை பண்ணுவாங்க. பட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவன் வீக்காக இருக்கும்போது பையுவை தேடி வந்தது. ஸோ அவனோட ஹார்ட்டே ரொம்ப லைட்டாக ப்ரோக் ஆன மாதிரி ஃபீல் ஆகுது. இவன் கொஞ்சம் ஹெவியாக ஷை பண்ணிக்கிட்டு அவன் பக்கத்தில் போய் நிற்கிறான். நம்ம பையு நம்ம ரெயினுக்கு பக்கத்தில் போய் நிற்கிறான். அவன் ரொம்ப டல்லாக இருக்கான், வீக்காக இருக்கான், அவனோட ஹார்ட் ப்ரோக் ஆகிருக்கு, டிஸார்டட் ஆன மாதிரி இருக்கா. அப்படிங்கிறதுனால இவன் பக்கத்தில் போய் நின்று அவன் ஹேரை கொஞ்சம் லைட்டாக ஸ்ட்ரோக் பண்ணுறான். அந்த வார்மான பாம் அவனோட ஹேர்க்குள்ளே போகிறத நம்ம பையனால் ஃபீல் பண்ண முடியுது. அவனாலே நம்ப முடியல. ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருக்குது. இதுக்கு முன்னாடி பையன் அவனை எப்பவுமே நீ ரொம்ப வீக்கு, நீ வேலைக்காக மாட்டா அப்படின்னு சொல்லி தான் அவன் பயங்கரமாக
பயங்கரமாக அவனை டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி பேசுவான். ஆனால் இப்போ பையு அவனுக்காக அவன் பக்கத்தில் நிற்கிறது லிட்டரலி அவனுக்கு சர்ப்ரைசிங்காக இருக்குது. நம்ம பையன் நம்ம ரெயின்கிட்ட நடந்துருச்சு, பாஸ்ட் இஸ் பாஸ்ட், அது ஆல்ரெடி முடிஞ்சு போன விஷயம். அதை பற்றி பேசுகிறதுனாலையும் யோசிக்கிறதுனாலையும் அது எதுவுமே திரும்ப வர போகிறதில்ல. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல ஃபோக்கஸாக இரு. நெக்ஸ்ட் அசைன்மெண்ட்டை பர்ஃபெக்டாக பண்ணி முடி. புரியுதா உனக்கு? இந்த மாதிரி க்ரேஸியான திங்ஸை இதுக்கப்புறம் பண்ணவே கூடாது வாலு பையா அப்படின்னு சொல்லி இவன் அவன்கிட்ட ரொம்ப கம்ஃபர்டபுளாக பேசிக்கிட்டு இருக்கான். நம்ம ரெயினும் நம்ம பையு சொன்ன எல்லாத்தையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக்கை என் சைட்லேருந்து நடக்கிறதுக்கு நான் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவனும் அவன்கிட்ட இந்த விஷயத்தை இதுக்கப்புறம் யோசிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு அவனோட ஃபியர்ஸ் அந்த டியர் இதெல்லாத்தையுமே ஒரு செட்டில் டவுன் பண்ணவும் ட்ரை பண்ணிட்டான். நம்மளோட ரெயின் நான் பையன்கிட்ட உண்மையாகவே நீ என்னை கன்சோல் பண்ண மாட்டேன், நான் பண்ண இந்த ஸ்டூபிடிட்டியான இந்த திங்க்கு நீ கண்டிப்பாக என்னை பயங்கரமாக திட்டுவ அப்படின்னு தான் நினச்சேன். பட் நீ என் பக்கத்தில் நின்று உண்மையாகவே என்னை நீ பார்த்துக்கிறது, என்னை கன்சோல் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி ரெயின் அவனுக்குள்ளேயே பேசிக்கிட்டே தான் இருக்கா. லிட்ரலி இப்போ தான் பையன் கொஞ்சம் லேஸாக சிரிக்க ஆரம்பிக்கிறான். இந்த இன்னேட்டான ஒரு கைண்ட்னஸான அந்த ஃபீல், அந்த பர்சன் இந்த முன்னாடி அவன் கூட அப்படி இருந்ததில்ல, ரொம்ப வார்மாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. உண்மையாக இப்போ தான் அவன் கொஞ்சம் லைட்டாக ஸ்ட்ராங்கான மாதிரி அவனுடைய அந்த சாஃப்டான லிப்ஸில் கொஞ்சம் ஸ்லைட்டாக ஒரு ஸ்மைல் வர ஆரம்பிக்குது. ரெயின் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அவன் லைஃப்பில், அதாவது ஒரு அரௌண்ட் ஒரு ஃபியூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி அவன் லைஃப்பில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறான். யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸர் அவனை பயங்கரமாக திட்டியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் அவனோட ஹார்ட் ஃபுல்லாக பிரேக் ஆகிருக்கு. ஸோ அதே பிரேக்குக்கான ஒரு மூடில் ஒரு கான்ஃப்ளிக்டடாக இவனோட பையுக்காக நம்ம ரெயின் ரொம்ப நேரமாக ஒரு கப்புள் ஆஃப் ஹவர்ஸ் கிட்டத்தட்ட மழையில் நினைஞ்சிக்கிட்டே நின்றுட்டு இருந்திருக்கான். அந்த இடத்துக்கு சைஃபா வந்திருக்கான், இவனோட ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கான். அவனால் அதை யோசிக்கவே முடியல. அந்த கெஸ்ஸிங் டைமில் இந்த டெசிஷன் கரெக்டாக இல்லையா அப்படிங்கிறது லிட்ரலி அவனுக்கு புரியல. உண்மையாக அவன் ஷெல்டர் ஏன் பையுவை ஃபீல் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்குது. பையுக்கு நிறைய சைட்ஸ் இருக்குது. அந்த ஓப்பன் ஹவுஸ் ஈவெண்ட்டில் அவனுக்கு யாருன்னே தெரியாமல் இருக்கும்போது நம்ம பையன் நம்ம ரெயினுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்துட்டு போயிருப்பா. ஈவன் அவனுக்கு யாருன்னே கூட அவனுக்கு தெரியவே தெரியாது. இப்படி தான் அவங்க 2 பேரோட ரிலேஷன்ஷிப்பும் பெகின் ஆகிருக்கும். ஸோ அஃப்கோர்ஸ் அவன் அந்த நேரில் அவன் பார்க்கவே இல்லை அப்படின்னாலுமே கூட அவனுக்கு ரொம்ப பெரிய இம்ப்ரெஷனை நம்ம பையு க்ரியேட் பண்ணியிருக்கான். ஸோ அதே மாதிரி அந்த சைடை பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சைடு இருக்குது அவனுக்கு. அவனோட சைட் கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்குது. அவன் ரொம்ப ஆர்டரிங்காக இருப்பான், ரொம்ப செடக்டிவாக இருப்பான், சம்டைம் ரொம்ப பேஷண்ட்டாக இருப்பான், யாருமே அவனை நோட்டீஸ் பண்ணாத மாதிரி நடந்துப்பான். அவன் ரொம்ப அப்ரிஷியேட்டடான ஒரு பர்சனும் கிடையவே கிடையாது. எல்லா டிஃப்ரெண்ட் பார்ட்ஸுமே அவன்கிட்ட இருக்கும். கொஞ்சம் ஃபஸியாக நடந்துப்பான், சம்டைம்ஸ் ரொம்ப க்ளம்ஸியாக இருப்பான், சம்டைம்ஸ் க்யூட்டாக ஆக்ட் பண்ணுறா அப்படிங்கிற பேரில் குரங்கு சேட்டை பண்ணுவான். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆப்வியஸ்லி அவன் சைட்லேயும் இருக்குது. அண்ட் லாஸ்ட் வீக் இவங்க 2 பேரும் அந்த போர்ட்ரேட் ஷாப்புக்கு போகும்போது ஒரு லாவிஷிங்கான ஒரு டைமை நம்மளோட பையன் நம்ம ரெயின் கூட ஸ்பெண்ட் பண்ணியிருப்பான். அந்த டைமோட நம்ம பையுக்கு நம்ம ரெயின் கிட்ட இருந்து அவ்வளோ ஈஸியாக கிடைக்கல. அந்த நாள் ஃபுல்லாகவே அவள் அவனுக்காக டெக்ஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான், ப்ளீஸ் நீ எப்போ எனக்காக அவைலபிளாக இருப்பா அப்படின்னு சொல்லி பையன் அவனுக்கு அவ்வளோ தடவை டெக்ஸ்ட் பண்ண போக தான் அவன் அந்த டைமை அவனுக்காக கொடுத்துருப்பான். பட் இப்போ யோசிச்சு பார்ப்போம், நம்மளோட சைஃபை நம்ம பையுக்கு கால் பண்ண அடுத்த செகண்டே ஒர்க்கை பெண்டிங் வைக்க பிடிக்காத நம்ம பையன் இவனோட தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி அப்படிங்கிற மாதிரி அவனோட ஒர்க்ஸ் எல்லாத்தையும் அண்டனா அப்படியே டேபிள் மேலே போட்டுட்டு இவனுக்காக ஓடி வந்திருக்கான். லிட்டரலி யாருக்காகவும் அப்படி ஓடி வர ஒரு பர்சனே கிடையாது. யார்கிட்டையுமே அவனோட ஃபீலிங்ஸை அவன் அவ்வளோ சீக்கிரம் ஓப்பன் அப் பண்ணவே மாட்டான். இந்த பக்கம் ரெயினை பார்க்குறோம் அப்படின்னா யார்கிட்டையும் அழக்கூடாது, நம்ம எல்லார் முடியும் அழுத ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவனோட ஷெல்டர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி ஆஃப்டர் தட் ஒன்லி அவன் அழ ஆரம்பிச்சிருக்கான். 2 பேருக்குமே நல்லா தெரியும் இது கண்டிப்பாக ஒரு லவ்வா அப்படிங்கிறது. 2 பேருக்குமே இன்னுமே அன்ஷூராக தான் இருக்குது. 2 பேருமே அந்த ரிலேஷன்ஷிப்பில் இன்னும் அவ்வளோ கிளாரிட்டியாக இல்லை. அப்படிங்கும்போது 2 பேருக்கு நடுவில் இவனுக்கு அவன் தேவைப்படுறான், அதே மாதிரி தான் அவனுக்கும். நம்ம ரெயினுக்கு பையு வேணும், பையுக்கு நம்ம ரெயின் கண்டிப்பாக வேணும். ஸோ அப்படி தான் 2 பேருமே ஒரு அன்கிளியர்டான ரிலேஷன்ஷிப்பில் இருந்துகிட்ருக்காங்க. இது லவ்வா, ஃப்ரெண்ட்ஷிப்பா, பிரதர்ஹுட்டான்னு சொல்லி எதுலேயுமே ஒரு கிளாரிட்டியே இல்லை 2 பேருக்குமே. பையு, ரெயின் இவங்க 2 பேரோட பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்ஸ்லேயுமே எதையுமே கம்பேர் பண்ண முடியாது.
ஆப்வியஸ்லி எல்லாமே ரொம்ப ஒரு அன்ஷியராக இருந்திருக்கு, ஒரு அன்மியூச்சுவலாக இருந்திருக்கு. எதையுமே இதுதான் அப்படின்னு சொல்லி அவங்களால அக்செப்டும் பண்ணிக்க முடியாது. ஆனால் 2 பேருக்கு நடுவில் ஒரு மேக்னெட்டிக்கான ஒரு கம்பேரிசன் இருக்குது. 2 பேரும் ரொம்ப இம்பாசிபிளாக அதை டினையே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி 2 பேருமே புரிஞ்சுக்கிறாங்க. கான்ஃபிடென்ட்டாக இது மியூச்சுவல் அப்படிங்கிறது புரியுது. அதர்வைஸ் நம்ம பசங்களால் அவங்களோட லைஃப்பில் இருந்து இதுக்கு மேலே ஒரு பெர்மிட்டடாக 2 பேரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ளே அலோவ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே டெரிஃபிக்கலி கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பையன் திரும்பவும் இவனுக்காக இவன் ஃபுட்டை வாங்கிக்கிட்டு இவன் மேலோட ரூமுக்கு வரா. இவன் இப்படி வர நம்ம பையன் ரெயின் கீழே தரையில் உட்காந்துட்ருக்கா. பையன் அந்த பெட்டில் இவன் பக்கத்தில் வந்து ஆல்மோஸ்ட் அவனோட 2 சைடும் ரேப் பண்ணுற மாதிரி இவன் அப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கான். பிகாஸ் அப்போ தான் ஹேரை ட்ரை பண்ண முடியும். லாஸ்ட் டைமும் இப்படி தான் நடந்திருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் பையன் இப்போ ரீகால் பண்ணி பார்க்குறான். பிகாஸ் லாஸ்ட் டைம் இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது அந்த மூடே வேறு மாதிரி ஷிஃப்ட் ஆச்சு. பிகாஸ் நம்ம பையனோட ஹேரை ட்ரை பண்ணும்போது இன்ஸ்டெட் ஆஃப் டவலுக்கு பதிலாக இவன் அவனோட ஹேரில் அவனோட ஹேண்டை ஸ்ட்ரோக் பண்ணது, நெக், அவனோட ஹேர், அவனோட லிப்ஸ்ன்னு சொல்லி அவன் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நைட்டை ப்ரோக்ரஸ் பண்ணுறதுக்கு அவன் ட்ரை பண்ண எல்லா விஷயமும் ஆப்வியஸோட மைண்ட்குள்ளே வந்து போய்கிட்டே இருக்கு. அண்ட் இவன் 2 சைடும் காலை போட்டு உட்காந்து இவனோட ஹேரை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆல்மோஸ்ட் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த வி ஷேப்டான அவனோட லெக்ஸில் அப்படியே மேலேயும் கீழேயும் கையை வச்சு இவன் கூசுகிற மாதிரி விளையாடிக்கிட்டே இருக்கான். இவன் இப்படி பண்ணும்போது ஆப்வியஸ்லி பையோடைய அந்த மைண்ட் செட் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. நைட் வைப் ஆக ஆரம்பிக்குது. ஓகே, நைட் வைப் ஆகுது அப்படின்னா என்ஜாய் பண்ணலாம்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஷனுக்கு நம்ம பையோட ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லிட்ரலி அவங்க 2 பேரோட ஃபர்ஸ்ட் டைம் அவங்க 2 பேருடைய அந்த லவ் மேக்கிங் அப்படிங்கிறது ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும், ரொம்ப மியூச்சுவலாக இருக்கணும், 2 பேருமே அதில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பா. ஸோ அவனோட ஒரே ஒருத்தரோட இன்ட்ரெஸ்ட்டில் மட்டும் இது நடக்கக்கூடாது, அவனும் இதை பற்றி அண்டர்ஸ்டாண்டபிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இவன் அப்படியே எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாள். ஆப்வியஸ்லி ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறது 2 பேருக்குமே மெமரபிளான ஒரு திங். வெறும் ஒருத்தர் மட்டும் ஹாப்பியாக இருந்து ஒருத்தருக்கு அதில் பெருசாக விருப்பம் இல்லை அப்படின்னாலுமே அது நிச்சயமாக ஒரு மியூச்சுவலான திங்காக இருக்காது. கண்டிப்பாக 2 பேரோட மியூச்சுவல் கன்சர்ன் அவங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறதுனால அந்த ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறது அப்போ இருந்து கொஞ்சம் தள்ளி போயிருக்கோம். அவ்வளோதான், கொஞ்சம் நேரம் இருக்கும். நம்ம பையனோட ஹேரை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். நம்ம ரெயினுக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பையன் இவனுக்கு ஹேரை ட்ரை பண்ண அந்த சென்ஸ் மட்டும்தான் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கு. அண்ட் நம்மளோட பையவை நம்ம ரெயின் பார்த்துக்கிட்டே இருக்கான். நம்ம ரெயின் நம்ம பையோட லெக்ஸ் ஃபுல்லாகவே அவனோட கையை வச்சு சும்மா இல்லாமல் இவன் கொஞ்சம் லைட்டாக அவனை டீஸ் பண்ணுற மாதிரி விளையாடிக்கிட்டே இருக்க. பையு சட்டுன்னு இதுக்கப்புறம் இங்கே அடிக்கடி வராத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இவன் அப்படி சொல்ல டக்குன்னு நம்ம பையன் திரும்பி ஏன் இப்படி சொல்கிற, எதுக்காக இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கீங்க, இந்த மாதிரி ஜோக் பண்ணாதீங்க, எனக்கு அதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லி இவன் டக்குன்னு பெட்டுக்கிட்டேருந்து நகர்ந்து வந்து என்னோட பையோ கிட்ட கொஞ்சம் கோவமாக பேசுகிறான். நம்ம பையோக்கு இவனோட கோவம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இவன் அக்னாலேஜ் பண்ணுறான். அவனுக்கே நல்லா தெரியுது நானும் இங்கே தான் இருக்கேன், நான் என்னோட பிஹேவிங்ஸ் எந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியும். என்னுடைய எல்லா விஷயமும் கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரியே தான் இருக்கும். என்னோடய பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்பை நான் நிறைய கிராஷ் பண்ணியிருக்கேன், அதில் நான் என்றைக்குமே பெருமையாக சொல்லிக்கிற மாதிரி எதையுமே பண்ணதில்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம ரெயினா பையோ கிட்ட நான் எவ்வளோ அநாயங்காக இருந்தாலும் சரி இந்த மாதிரி என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம பையன் இவன்கிட்ட எங்கே பாரு, இவன் அப்படி சொல்லும்போது நம்ம பையுக்கு நிச்சயமாக நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை, நீ வந்தால் உனக்கு ஏதாவது ஆகிடுமோ அப்படிங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இவனோட மைண்ட் வாய்ஸில் சொல்லிக்கிட்டு இருக்கா. நம்ம ரெயினா பையக்கிட்ட ஐம் சாரி, நான் நிச்சயமாக இதுக்கப்புறம் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே கண்ணில் திரும்பவும் அழன்னு அழுதுகிட்டு இருக்கான். அப்படியே கண்ணில் தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்க. அண்ட் இவன் அவன்கிட்ட அவனோட கையை பிடிச்சிக்கிட்டு ப்ளீஸ் நீ அழாத, முதல்ல உன் கண்ணை தொட அப்படின்னு சொல்லி இவனோட கண்ணை துடைக்கவும் ட்ரை பண்ணுறான். பட் இவன் கண்ணை துடைக்கிறதுக்கே இவன் விடவே மாட்டேங்கிறான். அவனை பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்கு. நான் இதுக்கப்புறம் நீங்கள் சொல்லாமல் இந்த இடத்துக்கு வரமாட்டேன், இந்த அப்பார்ட்மெண்ட்டை இதோட நான் மறந்துடுறேன், நீங்கள் ரேஸ்க்கு போகிற அந்த ரேஸ் ட்ராக்குக்கு இதுக்கப்புறம் நான் ஸ்னீக் இன் பண்ணவே மாட்டேன், நீங்கள் இதுக்கப்புறம் இங்கே வர்றதுக்கான பெர்மிஷன் கொடுக்காத வரைக்கும் நானே இங்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி இவன் பயங்கரமாக நெகோஷியேட் பண்ண ஆரம்பிக்கிறான். நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் உங்களை பாதர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவன் திரும்ப திரும்ப ரொம்ப கோபமாக இவன் அவன்கிட்ட கமிட்மெண்ட்டாக பேசிக்கிட்டே இருக்கான். இவன் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காது, இங்கே பாரு, நான் அவங்ககிட்ட சொன்ன விஷயத்த நீ முதல்ல தப்பாக புரிஞ்சுக்காத, நான் அவங்ககிட்ட என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத முதல்ல நீ கிளியராக புரிஞ்சுக்கோ, அதுக்கப்புறம் பேசு அப்படின்னு சொல்லி இவன் அவன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ இப்படி என்கிட்ட கோவப்படுறதுனால எந்த பிரச்சனையுமே கிடையாது, நீ என்கிட்ட கோவப்படணும்னு எந்த அவசியமும் கிடையாது, நீ கோவ
கோவப்படுற அளவுக்கு நான் எந்த விஷயமும் சொல்லவும் இல்லை. நீ வரக்கூடாது அப்படின்னு நான் சொன்னதுக்கான ரீசன் வேறு அப்படின்னு சொல்லி இவன் அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். உண்மையாகவே இங்கே நீ வரும்போது நான் ஒன்றும் அனாயிங்காலாம் ஃபீல் பண்ணவே இல்லை. பட் இருந்தாலும் உங்ககிட்ட நான் சொல்ல வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. உண்மையாகவே உனக்கு நீ அலோகேட் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட டைம் இல்லை. முதல்ல உனக்கு டைம் அலோகேட் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணிக்கிறேன். அண்ட் உண்மையாகவே நீ தான் என் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக இருக்க அப்படின்னும்போது உனக்கான டைமை நான் கரெக்டாக அலோகேட் பண்ணி வச்சுருக்கணும். எப்பயுமே நான் உனக்காக அவைலபிளாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு என்ஷூர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாயு நம்ம ரெயின்கிட்ட சொல்லிட்டுருக்கா. உன்னோட லைஃப் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. உன்னோட காலேஜ், உன்னோட கிராஜுவேஷன், இன்னும் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் இயரில் இருக்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. நிறைய பேர் சொல்லி சில விஷயங்கள்லாம் கேட்டிருப்போம். பிஃபோர் யூ டிசைன் ஹவுஸ் யூ நீட் டு டிசைன் யுவர் லைஃப். முதல்ல ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடி, அந்த வீட்டை நீ டிசைன் பண்ணுறதுக்கு முன்னாடி உன்னை நீ டிசைன் பண்ணிக்கோ, உன்னை நீ அலோகேட் பண்ணிக்கோ, உன்னை நீ அசோசியேட் பண்ணிக்கோ. ஒவ்வொரு விஷயத்தையும் நீ ஏர்னஸ்டிங்காக இருந்துக்க பழகிக்கோ. ஃபஸ்ட்டு இதெல்லாத்தையும் நீ கற்றுக்கிட்டாதான் நீ ஃபஸ்ட்டு எப்படி உன்னோட வீட்டை பில்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீ லேர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறான். பையன் நம்ம ரெயினுக்கு, இங்கே பாரு ரெயின், இன்னமும் நீ செல்லியாக பிஹேவ் பண்ணுறதை நிறுத்திட்டு கொஞ்சம் நான் சொல்கிற விஷயங்களை கொஞ்சம் மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ண பழகிக்கோ. இன்னும் உன் லைஃப்பில் நீ கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நீ உண்மையாகவே என்னை ப்ரெஷர் பண்ணணும், என்னை என் பாய் ஃப்ரெண்டாக நீ ஏற்றுக்கணும் அப்படின்னு நீ நினைக்கிற அப்படின்னா உண்மையாக அதில் நீ ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நீ ஜஸ்ட்டு என்னோட ஒரு கேஷுவலாக ஒரு இம்பல்சிவ் ரிலேஷன்ஷிப்பில் மட்டும் இருக்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. நீ முதல்ல உன் லைஃபுக்கு ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். உன் லைஃபுக்கே உன்னால் ரெஸ்பான்சிபிளாக இருக்க முடியல அப்படின்னா நீ எப்படி என்னோடய லைஃப்பில் நீ ஏன் கூட இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு அண்ட் எல்லா விஷயத்துக்கும் நீ எப்படி ரெஸ்பான்சிபிளாக இருக்க முடியும்? ஃபஸ்ட்டு நீ உன்னோட லைஃபுக்கு ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவன் அவங்ககிட்ட ரொம்ப டெண்டரியாக ரொம்ப சாஃப்டாக ஹேரெல்லாம் ஸ்ட்ரோக் பண்ணிக்கிட்டு, முதல்ல நான் சொல்கிற விஷயத்த புரிஞ்சுக்கோ. நான் உண்மையாக இப்படி தான் இருப்பேன். நான் உண்மையாகவே இந்த ரிலேஷன்ஷிப்பில் உன்னோட ட்ரூ லவ்வை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஜஸ்ட் இந்த இம்பல்சிவான ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கிட்டு என்னால் அது ரொம்ப நாளைக்கு கொண்டு போக முடியாது. ஒன் டே இல்லை ஒன் டே அது நிச்சயமாக பிரேக் ஆகிடும் அப்படின்னு சொல்லி பையன் நம்ம ரெயின் கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கா. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டெண்டரியான ஒரு டோனில் அவனோட ஹேரை ஸ்ட்ரோக் பண்ணிக்கிட்டே அவனுக்கு இந்த விஷயத்தை அவன் கிளியராக புரிய வைக்க ஆரம்பிக்கிறான். இதுதான் என்னோடய ரெசல்யூஷன், இதை நீ தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் என்னை நீ பர்ஷ்யூ பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல இவன் அவன்கிட்ட, நான் உண்மையாகவே நான் இப்படி தான் இருக்கேன், உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல அதே தான் பாயுவும் திரும்பி ரெயின்கிட்ட சொல்கிறான். நானும் இப்படி தான் இருக்கேன், என்னோடய மைண்ட் செட் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்கும், என் ஒர்க் அப்படிங்கிறது கண்டிப்பாக இப்படி தான் இருக்கும். உனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வரலாம். சப்போஸ் உனக்கு பிடிக்கல அப்படின்னா இங்கே நீ வர வேண்டாம், உன்னை நான் நிச்சயமாக ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல நம்ம ரெயினுக்கு ஒரு விஷயம் புரியுது. அவன் நிச்சயமாக இவனை ரிஜெக்ட் பண்ணவே இல்லை. அவன் இவனை அனாயிங்காகவும் ஃபீல் பண்ணலை. லிட்ரலி அவன்கிட்ட இவன் ஃபெட்டப் ஆன மாதிரி அவனுக்கு தோணவே இல்லை. ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப்பை அவன் ஒரு டீப் ரூட்டடாக எடுத்துகிட்டு போகணும். எந்த ஒரு ஃபியரும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு லைக் அண்ட் டிஸ்லைக்ஸ் இருக்கக்கூடாது, எந்த ஒரு குவக்கும் இல்லாமல் இந்த ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப ஒரு ஸ்டெபிலிட்டியோட ஒரு லைஃப் லாங் ஒரு ரெஸ்ட் ஆஃப் த லைஃப் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பாயு ரெயின் கிட்ட சொல்ல வரா அப்படிங்கிற மாதிரி இவனுக்கு புரியுது. பட் இருந்தாலும் அவனுக்கு லிட்ரலி இந்த விஷயத்தை இன்னும் கூட கிளாரிட்டியாக புரிஞ்சுக்கணும், இன்னும் கூட அவன்கிட்ட கேட்கணும், இன்னும் கூட இந்த ரிலேஷன்ஷிப்பில் அவன் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவனுக்கு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. நம்ம ரெயினுக்கு லிட்ரலி இந்த ரிலேஷன்ஷிப்பை எப்படி ஃபர்தராக மூவ் ஆன் பண்ணுறது, அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்டாக எப்படி அவன்கிட்ட அவனை ஷோ ஆஃப் பண்ணுறது அப்படிங்கிறதுல அவனுக்கு நிறைய டவுட் இருக்குது. ஆனால் அவனுக்கு ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக புரியுது. அவன் பக்கத்தில் நின்று பார்க்கும்போது எந்த விஷயத்தையும் அவன் ரிஜெக்ட் பண்ணவே இல்லை. இவன் அனாயிங்காக ஃபீல் பண்ணல, ஒரு கிட்டி திங்காக அவன் இவனை பார்க்கவே இல்லை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. ஒரு விஷயத்தில் அவன் ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும், ரொம்ப கன்சீடிங்காக இருக்கணும், அவனோட ஒர்க்கில் அவன் எப்பயும் ஆக்குப்பைடாக இருக்கணும், அது எதையுமே விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவன் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கா அப்படிங்கிறது மட்டும் புரியுது. நம்ம ரெயின் பாய்கிட்ட நிச்சயமாக இந்த விஷயத்தை நான் அவ்வளோ சீக்கிரமாக கிவ் அப் பண்ணவே மாட்டேன். ஒரு பர்சனாக நான் கொடுத்த வேர்ட்ஸை நான் கண்டிப்பாக கெயின் அப் பண்ணியே தீருவேன், அதை நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன். நான் தான் அவனோட பெஸ்ட் பாய் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஷோ ஆஃப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் என்னோடய ரெஸ்பான்சிபிளை உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறேன், அதுக்கப்புறமா தான் நான் இங்கே வருவேன் அப்படின்னு சொல்லும்போது இவன் அவன்கிட்ட, ஓகே நீ உண்மையாகவே வெறும் ரெஸ்பான்சிபிளை மட்டும்தான் ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னு நினச்சேன்னா அதுக்கு நான் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல பையன் நம்ம ரெயின்கிட்ட, நீ வெறும் உன்னோட ரெஸ்பான்சிபிளை மட்டும்தான் எனக்கு நீ ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா என்னால் அதுக்கு எந்த பதிலுமே சொல்ல முடியாது.
ரெஸ்ட் ஆஃப் த லைஃப் இந்த ரிலேஷன்ஷிப்பை நீ மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீ முதல்ல உன்னை எந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிளாக வச்சுருக்க, எந்த அளவுக்கு என்கேஜாக வச்சுட்ருக்க அப்படிங்கிறத பற்றி நீ ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோ. அதுக்கப்புறம் மற்ற எல்லா விஷயங்களும் ஆட்டோமேட்டிக்காக தானாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லி இவன் அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனால் அட் த சேம் டைம் நம்ம ரெயினுக்கு மேனேஜபிளான நிறைய திங்ஸ் இல்லை. அவனால் இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு அந்த யூனிவர்சிட்டியோட ஒர்க் அவ்வளோ லோடடாக இருக்குது அவனுக்கு. அந்த யூனிவர்சிட்டியில் அந்த ஃபர்ஸ்ட் இயர் அப்படிங்கிறதா இருக்கிறதுலே ஒரு ஈஸியான ஒரு இயர். அதையே அவனால் ஒரு ப்ராப்பரான ஒரு வேல க்ராஸ் பண்ணி வர முடியல அப்படின்னா ரெஸ்ட் ஆஃப் த இயர்ஸ் இன்னும் ஹெவியாக இருக்கும், இன்னும் லோடிங்காக இருக்கும், ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காக இருக்கும், இன்னும் அவனை ஓவர் என்கேஜாக வச்சுட்ருக்கோம் அப்படிங்கிற ஒரு ரீசனால் அவர் ரொம்பவே அவனை பற்றி பயப்பட ஆரம்பிக்கிறான். பிகாஸ் ரொம்ப ஈஸியான இந்த ஃபர்ஸ்ட் இயர்லேயே அவனால் சரியாக பெர்ஃபார்ம் பண்ண முடியல, ஒரு பூரான பெர்ஃபார்மன்ஸ் காமிக்கிறான் அப்படின்னா ரெஸ்ட் ஆஃப் த மந்த்ஸ், ரெஸ்ட் ஆஃப் த இயர்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவன் மேலே ஒரு பேட் இம்ப்ரெஷன் நிச்சயமாக எல்லாருக்குமே க்ரியேட் ஆகிடும். அந்த ஜியோ பேரடைஸில் அவனோட ஃப்யூச்சர்ஸ் மொத்தமாக பிளாக் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி இவன் ஓவராக யோசிச்சுக்கிட்டே இருக்கான். பிகாஸ் இது எல்லாமே பார்த்திங்கன்னா கெட் ஹார்டர் அண்ட் மோர் டிமாண்டிங்காகவும் இருக்குது. நம்ம எல்லாரோட லைஃப்லையுமே ஒரு டிமாண்ட் கண்டிப்பாக இருக்கும். நிச்சயமாக நம்ம ரெயினோட லைஃப் அப்படிங்கிறது கண்டிப்பாக அது அவ்வளோ ஈஸியாக இருக்க போகிறதில்ல, கொஞ்சம் ஹார்டாகவும் ரொம்ப மோர் டிமாண்டிங்காகவும் இருக்கும் அப்படிங்கிற எந்த டவுட்டுமே இல்லை. எல்லாருக்குமே அப்படி தான். ஜாபு, மணி, ஃபேமிலி, லவ், ரிலேஷன்ஷிப், ஃப்ரெண்ட்ஷிப், ஸோ எல்லா விஷயத்துலையுமே ஏதாவது ஒரு டிமாண்ட் கண்டிப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் யாராவது ஒருத்தவங்க நிச்சயமாக என்கேஜாக இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. சும்மா சொல்லும்போது வேணால் நான் சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். சும்மா இருக்கும்போது தான் நம்ம மண்டைக்குள்ளே ஏகப்பட்ட விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ பாயுவும் அதை தான் சொல்கிறான். நீ முதல்ல முடிஞ்ச வரைக்கும் உன்னோட ரெஸ்ட் ஆஃப் த ஃபியூ இயர்ஸ் தான் இருக்குது, அதுக்குள்ளே நீ எவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ பெர்ஃபார்ம் பண்ணு. நம்ம ரெயினுக்கு ஒரு விஷயம் ரொம்ப நல்லா புரியுது. இதுக்கப்புறம் வரப்போகிற எல்லா இயர்ஸுமே இன்னும் டஃப்பாக இருக்க போகுது. நம்ம பையோட தாட் என்ன அப்படின்னா நம்ம ரெயினுடைய ஃப்யூச்சருக்கு அவள் எந்த வகையிலும் ஒரு பேரிகேட்டாக இருக்கக்கூடாது, முடிஞ்சால் அவள் மேலே ஏறி போகிறதுக்கு ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறான். ஏன்னா ஃபர்ஸ்ட் இயர் அப்படிங்கிறது இருக்கிறதுலே ஈஸியான இயர் அண்ட் ரெஸ்ட் ஆஃப் த மற்ற இயர்ஸ் எல்லாமே இதை விட டஃப்பாக இருக்கும், டிஃபிகல்ட்டாக இருக்கும், டாஸ்க் எல்லாமே லோடிங்காக இருக்கும். அவர் ரொம்ப ஓவர் என்கேஜாகவும் மோர் டிமாண்டிங்காகவும் இருப்பான் அப்படிங்கிறது நம்ம பாயுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இவனும் அதே செக்டாரில் தான் கிராஜுவேட்டிங் முடிச்சுட்டு வந்திருக்கா. அப்படிங்கும்போது ஆப்வியஸ்லி இவனால் அந்த சிச்சுவேஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். எப்பவுமே அவனுக்கு நான் ஒரு பெஸ்ட்டு பார்ட்னராக இருக்கணும், அதே மாதிரி என் லைஃப்பை நான் ஒரு நல்ல பார்ட்னர் கூட ஷேர் பண்ணிக்கணும். சம்ஒன் இந்த மாதிரி இம்மெச்சூர்டாக டிஸ்ரிகார்ட்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இல்லாத ஒரு பர்சனாலிட்டியாக இருந்தாங்கன்னா உண்மையாகவே அது எல்லாருக்குமே டேஞ்சரஸாக தான் இருக்கும். அந்த ரிலேஷன்ஷிப் எந்த அளவுக்கு ஸ்டெபிலிட்டியோட ஸ்ட்ராங்காக இருக்குன்றதை யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது. ஸோ அதனால தான் அவர் ரொம்ப நல்லா படிக்கணும், அவனோட ஃப்யூச்சர்லாம் அவன் ஷைன் ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாயு நம்ம ரெயினுக்கு புரிகிற மாதிரி இந்த எல்லா விஷயங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கான். ரெயினும் பாயு சொன்ன எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறான். இவனோட லைஃப்பில் இவனோட சிச்சுவேஷன், ரூல்ஸ், அவனோட ரெகுலேஷன், இது வரைக்கும் வச்சுட்டு இருந்த எல்லா பழக்கத்துலேயும் இன்னையோட நாளோட மூட்டை கட்டி வச்சுட்டு நெக்ஸ்ட் டேலேருந்து அவனோட லைஃப்பை கொஞ்சம் லைட்டாக சேஞ்ச் ஆஃப் பண்ணால் மட்டும்தான் அவனோட லைஃப்பில் நிறைய சக்ஸஸ் கிடைக்கும். அவனோட பாய் ஃப்ரெண்டையும் அவன் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி அந்த 1 மந்த் கோலுக்குள்ளே அவனை அச்சீவ் பண்ண முடியும். அப்படிங்கிறதுனால இவன் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாகவே இந்த எல்லா டாஸ்க்கையும் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மைண்ட்குள்ளே ரெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். நம்மளோட பையன் நம்ம ரெயின் கிட்ட சரி ஓகே இதுக்கப்புறம் நீ எதுவும் பேச வேணாம், முதல்ல நீ சாப்பிடு, நல்லா தூங்கு, நாளைக்கு மார்னிங் நானே உன்னை கூட்டிகிட்டு போய் உன்னோட வீட்டில் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இவன் அவன்கிட்ட உட்காந்து சாப்பிடவும் சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்ம ரெயினும் பையன் சொன்ன மாதிரி அவன் டின்னர் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம பையன் நம்ம ரெயினை நீ நல்லா தூங்கு, எனக்கு கீழே கேரேஜில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்து நான் தூங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி இவனோட ரூமில் அவனை தூங்க சொல்லிவிட்டு இவன் அங்கேருந்து கீழே கேரேஜுக்கு அவன் ஒர்க் பண்ணுறதுக்காக போயிடுறான். அண்ட் இதோட இந்த பாட்டிங்க எண்டப் ஆகுது. ஐ ஹோப் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்ச மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நியூஸ் நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப், ஸ்டே ஹெல்தி, லவ் யூ ஆல், சியர்ஸ், பாய் அண்ட் டேக் கேர். உங்களுக்கு எதாவது பேசணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சா சேனல் இன்ஸ்டாகிராம் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் செல்லக்குட்டி.